வணக்கம் நண்பர்களே. இன்று நாம் பார்க்க போவது 2025ஆம் ஆண்டுக்கான புதிய ஹோண்டா யூனிகார்ன் பற்றி. இந்த பைக் இன்னும் இந்தியாவில் நம்பிக்கையுடன் விற்கப்படும் ஒரு கிளாசிக் கம்யூட்டர் மாடல். ஆனா 2025 வெர்ஷன்ல சில சட்டிலான பட் பயனுள்ள மாற்றங்கள் வந்திருக்குது. வாங்க ஒன்னொன்னா பார்ப்போம். நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிசைன் அண்ட் லுக்ஸ். ஹோண்டா யூனிகார்ன் டிசைன் பத்தி சொல்லணும் என்றால் இது ஒரு நோ நான்சென்ஸ் கம்யூட்டர் மாதிரி பைக். 2025இல் வந்த புதிய மாடல் முந்தைய டிசைன் ஃபீலை தான் ரிட்டைன் பண்ணியிருக்காங்க. அதாவது கிளாசிக் டேங்க் ஷேப், சிம்பிள் டெயில் டிசைன். ஆனா சில புதிய டச்சஸ் இருக்கு. எல்இடி ஹெட்லாம்ப், குரோம் சைட் கார்னிஷ், டிஜிட்டல் அனலாக் மீட்டர், புதிய கிராஃபிக்ஸ் சட்டிலா சேர்க்கப்பட்டிருக்கு. ஹோண்டா யூனிகார்னோட மெச்சூர் அண்ட் டீசென்ட் லுக் தான் இதுக்கும் வித்தியாசம். இது காலேஜ் பாய்ஸுக்கு அல்ல, ஆஃபீஸ் கோவர்ஸ், ஃபேமிலி மெனுக்கு பர்ஃபெக்ட். இன்ஜின் அண்ட் பர்ஃபார்மன்ஸ். ஹோண்டா யூனிகார்ன் இன்ஜின் பத்தி பார்ப்போம். இதுல 162.71 cc சிங்கிள் சிலிண்டர் ஏர் கூல்ட் இன்ஜின் இருக்கு. பவர் அரவுண்ட் 13 bhp, டார்க் 14.5 Nm, 5 ஸ்பீட் கியர் பாக்ஸ் இருக்கு. இந்த இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் ஸ்மூதா இருக்கும். அதாவது சடன் பிக்கப் இல்ல, ஸ்டெடி லீனியர் ஆக்சலரேஷன். ஹோண்டா யூனிகார்னோட இன்ஜின் ரிஃபைன்மெண்ட் ஹோண்டா லெவலுக்கு மேட்ச் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். லோ வைப்ரேஷன், குட் த்ராட்டில் ரெஸ்பான்ஸ், சிட்டி ரைடில் கியர் ஷிஃப்ட் ஸ்மூத். ஹோண்டா யூனிகார்ன் டாப் ஸ்பீட் சுமார் 100 கிலோமீட்டர் வர போகும். ஆனா இதுக்கான பைக் அது இல்ல, இது கம்ஃபர்ட் ரைடுக்காக தான். ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸ் தான் யூனிகார்னோட மெயின் பிளஸ் பாயிண்ட். ரைடு குவாலிட்டி, கம்ஃபர்ட், சீட்டிங் பொசிஷன் எல்லாமே பேலன்ஸ்ட். லாங் சீட் இருக்கு, போத் ரைடர் அண்ட் பில்லியன் கம்ஃபர்டபிள். சஸ்பென்ஷன் சாஃப்ட் சைடில் டியூன் பண்ணியிருக்காங்க. ஸோ பாட் ஹோல்ஸ், ஸ்பீட் பிரேக்கர்ஸ்ல ஜட்கா குறைவா இருக்கும். ஹேண்டில் பார் வைடா, கிளச் லைட்டா இருக்கு. இதனால டிராஃபிக்ல ஓட்டுறது ஈஸி. நீங்க ஒவ்வொரு நாளும் ஆஃபீஸ் போகிறவர்னா இந்த பைக் ஒரு பிளெஸிங் மாதிரி இருக்கும். பீஸ்ஃபுல் ரைட், ஜீரோ டென்ஷன். ஹோண்டா யூனிகார்ன் மைலேஜ் அண்ட் எஃபிஷியன்சி பத்தி சொன்னால் மைலேஜ் 45 முதல் 55 கிலோமீட்டர் வரை கிடைக்கும். அது உங்க ஓட்டர் ஸ்டைல், டிராஃபிக், சர்வீஸ் கண்டிஷன் பொறுத்தது. பொதுவா 50 கிலோமீட்டர் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். இது 160 cc செக்மெண்ட்ல டீசென்ட் தான். ஃபியூல் டேங்க் கெபாசிட்டி 13 லிட்டர். அதனால் ஒரு ஃபுல் டேங்க்ல 600 கிலோமீட்டர் வரை ஓட்டலாம். மெயின்டெனன்ஸ் அண்ட் ரிலையபிலிட்டி. ஹோண்டா யூனிகார்னோட மெயின்டெனன்ஸ் மிக குறைவு. ஆயில் சேஞ்ச், செயின் கிளீனிங் மாதிரி பேசிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா எந்த பெரிய இஷ்யூ வராது. பார்ட்ஸ் அவைலபிலிட்டி நல்லது. ஹோண்டா சர்வீஸ் நெட்வொர்க் எல்லா இடத்துலையும் கிடைக்கும். பலர் சொல்வது 10 வருடம் ஆனாலும் யூனிகார்ன் பைக்கிற்கு பிரச்சனை வராது. அதுதான் இதோட வேல்யூ. நியூ ஹோண்டா யூனிகார்ன் ஃபீச்சர்ஸ் அண்ட் சேஃப்டி பற்றி பார்ப்போம். ஃப்ரண்ட் டிஸ்க் அண்ட் ரியர் ட்ரம் பிரேக் வித் CBS, அதாவது காம்பி பிரேக் சிஸ்டம் சப்போர்ட். நியூ டிஜிட்டல் அனலாக் இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர், இன்ஜின் கட் ஆஃப் ஸ்விட்ச், சைட் ஸ்டாண்ட் இன்ஜின் கட் ஆஃப் ஃபீச்சர், அல்லாய் வீல்ஸ் வித் டியூப்லெஸ் டயர்ஸ். இந்த செக்மெண்ட்டுக்கான பேசிக் ஃபீச்சர்ஸ் எல்லாம் நீட்லி இன்டகிரேட் பண்ணி கொடுத்திருக்காங்க. கலர்ஸ் அண்ட் வேரியன்ட்ஸ் பத்தி சொன்னால் 2025 ஹோண்டா யூனிகார்ன் கலர்ஸ் பற்றி சொன்னால் Pearl Igneous Black, Matte Axis Grey Metallic, Radiant Red Metallic இந்த மாதிரி. வேரியன்ட் வைஸ் ஒரு சிங்கிள் STD வேரியன்ட் தான் கரண்ட்லி அவைலபிள். இப்போ 2025 ஹோண்டா யூனிகார்ன் பிரைஸ் பற்றி பார்ப்போம். ஆன் ரோட் வந்தால் 1 லட்சம் வரை இருக்கும். விலை கொஞ்சம் அதிகம், ஆனா ரிலையபிலிட்டி, கம்ஃபர்ட், ரீசேல் வேல்யூ இதை ஜஸ்டிஃபை பண்ணும். இப்போ ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்ப்போம். இதோட பிளஸ் பாயிண்ட் சூப்பர் கம்ஃபர்ட் அண்ட் சீட், எக்ஸலன்ட் ரிலையபிலிட்டி, ஸ்மூத் என்ஜின் அண்ட் கியர் பாக்ஸ், டீசன்ட் மைலேஜ், ஈஸி ஃபார் டெய்லி யூஸ். இதோட மைனஸ் பாயிண்ட் அவுட்டேட்டட் டிசைன் ஃபார் யங்ஸ்டர்ஸ், நோ LED indicators or Bluetooth features, not for sporty riders. Final verdict. 2025 ஹோண்டா யூனிகார்ன் இது ஃபிளாஷி பைக் இல்ல, ஆனா இது ஒரு ட்ரஸ்ட்வர்தி, ஃபேமிலி ஃப்ரெண்ட்லி, கம்ஃபர்டபிள் கம்யூட்டர் பைக். நீங்க தினசரி 30 இருந்து 50 கிலோமீட்டர் ஓட்டுறவர்னா இது உங்களுக்கு பெர்ஃபெக்ட் ஆப்ஷன். லோ மெயின்டெனன்ஸ், குட் மைலேஜ், ஸ்மூத் ரைடு. இதுதான் யூனிகார்னோட ஐடென்டிட்டி. இதுதான் நண்பர்களே 2025 ஹோண்டா யூனிகார்ன் பற்றி முழு ரிவ்யூ. உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.